நான் ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு ஒரு வியர்ட் ஹேபிட் இருந்துச்சு. வியர்ட் ஹேபிட்னு சொல்கிறதுக்கு பதிலாக டெஃபினெட்லி எவ்ரி ஒன் ஆஃப் அஸ் கேன் ரிலேட் திஸ். என்னன்னா, என்னோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் ரொம்பவே மிங்கிள் ஆகி இப்படி ஒரு மாதிரி திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரும். நாங்கள் அவங்களுக்கு ஒரு பர்த்டேன்னு வரும்போது என்னோட ஃப்ரெண்டே அந்த அளவுக்கு எஃபர்ட்ஸ் போட்டிருக்க மாட்டா. அந்த மியூச்சுவல் ஃப்ரெண்டான நான் 12 மணி வரத்துக்குள்ள 10 minutes to go, 5 minutes to go, 2 minutes to goன்னு சொல்லிட்டு 12 மணி வரைக்கும் இந்த ஸ்டேட்டஸை போட்டு 12 மணிக்கு அப்புறமா ஒரே எமோஷனல் ஸ்டேட்டஸ் தான். கண்ணில் அன்பை சொல்வாளே, ஏனென்றால் உன் பிறந்த நாள், யூ ஆர் மை சோல் சிஸ்டர், லொட்டு லொசுக்குன்னு என்னென்னமோ போட்டு வச்சிருப்பேன். ஆக்சுவலி எங்களுக்குள்ள எந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸுமே இல்லை, எந்த ஒரு சண்டையும் இல்லை. நாங்கள் இப்போ பேசுறதே கிடையாது. மேபி ஸ்கூல் டேஸில் இருக்கும்போது அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து யார் என்னென்னலாம் தெரிஞ்சு பழகாமல் எல்லாருமே நம்ம கண்டிப்பாக பிளைண்டாக ட்ரெஸ் பண்ணிடுவோம். கரெக்டாக? இட்ஸ் ஆக்சுவலி நாட் அபவுட், இட்ஸ் தட் வெர்ஷன் ஆஃப் மீ. அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு ரோல் ப்ளே பண்ண ஒரு ஃப்ரெண்ட் இருந்து இருப்பாங்க. ஜஸ்ட் டூ டேக் தெம். நீங்கள் போய் அவங்ககிட்ட போய் பேசுங்க.